ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு Aadhiran சேனல். இன்னைக்கு நாம நெல்லிக்காயை வச்சு ரொம்பவே பயனுள்ளதா, அதுவும் எந்த காலத்துக்கு ரொம்பவே ஏற்ற ஒரு முக்கியமான ரொம்பவே சுவையான அதே சமயம் சுலபமா செய்யக்கூடிய ஒரு டிஷ் தான் பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் ஒரு 13 பெரிய நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். நல்ல ஹெல்தியான அதே சமயம் நல்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கிற நெல்லிக்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இந்த நெல்லிக்காய்கள் எல்லாத்தையுமே நாம இந்த மாதிரி கேரட் திருவுறது இருக்கும் இல்லைங்களா, அதுல நல்லா திருவி எடுத்து வச்சுக்கலாம். இது மாதிரி நல்ல பூ மாதிரி திருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்ப நாம ஏற்கனவே திருவி வச்சிருக்கிறது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு கப்ல அளவு எடுத்து வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் எடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு 1.5 கப் அளவுக்கு இருந்தது. இப்போ ஒரு கடாய் எடுத்து அடுப்புல வச்சு அதுல 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் லேசா உருக ஆரம்பிக்கும் போதே நாம திருகி வச்சிருந்த நெல்லிக்காய்களை இதுல நாம சேர்த்துடலாம். நெய்யும் அந்த நெல்லிக்காய்களும் சேர்ந்து நல்லா வதங்க ஆரம்பிக்கட்டும். இது ரொம்ப நேரம் ஆகாதுங்க, ரொம்பவே சட்டுன்னு ரெடி ஆயிடும். இது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் மட்டும் இந்த மாதிரி வதக்கி விடுங்க. இந்த டிஷ் நீங்க ஃபுல்லா செய்யும் போது நம்மளுடைய ஸ்டவ் எப்பவுமே சிம்ல இருக்கட்டும்ங்க. ஏன்னா ரொம்ப ஹை ஃபிளேம்ல வச்சோம்னா டக்குன்னு தீஞ்சிரும். இப்ப நம்ம மூடி வச்சு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் ஆன உடனே பார்க்கலாம். இப்போ ஒரு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, நம்மளுடைய நெல்லிக்காய் நல்லா வெந்து அதோடைய வாசனை ரொம்பவே நல்லா இருக்கு. இப்ப நம்ம நெல்லிக்காய் சூப்பரா ரெடி ஆயிருக்கு. இதுல நாம என்ன சேர்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்க்க போறோம். நான் 1.5 கப் அளவுக்கு நெல்லிக்காய் இருந்தது துருவினது, அதுக்கு 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலா நீங்க வெள்ளை சர்க்கரை, கற்கண்டு, பனங்கற்கண்டுன்னு எந்த ஆப்ஷன் வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுடைய சுவைக்கு ஏற்ற மாதிரி இதை நீங்க மாத்திக்கோங்க. வெள்ளை சர்க்கரை, பனங்கற்கண்டு சேர்க்கும் போது ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்தாலே போதுமானது. இந்த மாதிரி நம்ம நாட்டு சர்க்கரையும் நெல்லிக்காயும் போட்டு கொஞ்ச நேரம் வதக்கலாம். அதாவது ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். அப்படி நம்ம வதக்கும் போதே இது நம்ம ரெண்டுமே நல்லா பிளெண்ட் ஆக ஆரம்பிச்சிரும். இப்ப நாம இத நம்மளுடைய கடாயில நல்லா பரப்பி விட்டுட்டு ஒரு 4 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்ப நம்ம அடுப்பு எப்பவுமே இதுல சிம்ல தான் இருக்கணும் இந்த டிஷ் செஞ்சு முடிக்கிற வரைக்கும். இப்போ 4 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, நம்மளுடைய நெல்லிக்காய் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இதோட நீங்க ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ் எது நம்மளுடைய குட்டீஸ் ரொம்ப விருப்பப்படுறாங்களோ அதுல எது வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்ப நம்மளுடைய ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கு அப்புறமா இதை நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி இதுல இருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுடைய குட்டீஸ்க்கும் பெரியவங்களுக்கும் கொடுத்துட்டு வரும்போது அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகரிக்கும். இந்த மாதிரி ஒரு பேண்டமிக் சிச்சுவேஷன்ல கண்டிப்பா இந்த ஒரு ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம ஆரோக்கியம் நம் கையில்.